Hi friends, welcome to Pethanatchi kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்க்க போறது பசுமை மஞ்சள் தூள், பசுமை மஞ்சள் பால். வாங்க friends, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலே மஞ்சள் தூள் தயார் பண்ணோம்னா அந்த மஞ்சள் தூள்ல வேற எந்த கெமிக்கலும் சேராது. ரொம்ப ஹெல்தியானது. பாருங்க, பச்சை மஞ்சள் இப்படி தான் இருக்கும். ஏன்னா மண்ணுக்கு கீழ விளையிறதுனால ஃபுல்லா நல்ல மண்ணா இருக்கும். எவ்வளவு கொத்து கொத்தா இருக்கு பாருங்க. இப்போ நம்ம மஞ்சளை ஃபர்ஸ்ட் நல்லா கழுவிக்கணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு எல்லா மஞ்சளையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் மண் ஃபுல்லாக போகும். நம்ம கடையில் வாங்குகிற மஞ்சளுக்கும் வீட்டில் சேர்த்து அரைக்கிற மஞ்சள் பொடிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளில் curcumin அப்படிங்கிற வேதிப்பொருளை எடுத்துருவாங்க. ஏன்னா அது மருந்து தயாரிக்க பயன்படுத்துவாங்க. நம்ம வீட்டிலே ரெடி பண்ணோன்னா அதில் உள்ள சத்து முழுமையாக சேரும். ஏன்னா நம்ம மஞ்சள் தூள் என்றைக்குமே டெய்லி சமையலுக்கு நம்ம கொஞ்சமாவது பயன்படுத்துவோம். நமக்கு மஞ்சள் தூள் உடம்புக்கு ரொம்ப கண்டிப்பாக தேவையான ஒரு பொருள். அது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். பாருங்கள், இதே மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இப்போ நம்ம மஞ்சளை வேக வைக்கணும். ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மஞ்சள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும், மஞ்சள் வெந்து ரெடி ஆயிரும். மஞ்சளோட வாசனை நல்லா கமன்னு இருக்குது. இப்போது ஒரு கரண்டி வச்சு எடுத்துட்டு கத்தி வச்சு குத்தி பாருங்கள். குத்தி பார்த்திங்கன்னா சட்டுன்னு கத்தி உள்ளே இறங்கிச்சு அப்படின்னா வெந்துட்டு அப்படின்னு அர்த்தம். நமக்கு மஞ்சள் ரெடி ஆகிட்டு இப்போ வடிகட்டிட்டு கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ மெல்லிஸாக கட் பண்ணிங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மஞ்சள் சீக்கிரமாக காஞ்சி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மெல்லிஸாக கட் பண்ணி காய வச்சுக்கலாம். ஒரு 6 தட்டு போல் நான் காய வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு காஞ்சி வரும்போது கிடச்சது ஒரே ஒரு தட்டு தான். ஏன்னா நல்லா காய்ச்சதுக்கப்புறம் நல்லா சுருங்கிடும். உங்களோட மஞ்சளோட அளவு ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். நல்ல சலசலன்னு இந்த அளவு சத்தம் கேட்குற அளவுக்கு நம்ம காய வச்சுக்கணும். இந்த அளவு காய வச்சாதான் நமக்கு மஞ்சள் தூள் கெட்டு போகாது, ரொம்ப நாளுக்கு வரும். உங்களுக்கு கொஞ்சமாக பச்சை மஞ்சள் கிடைச்சா கூட இதே மாதிரி காய வச்சு பயன்படுத்திக்கோங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கறவாது பயன்படுத்திக்கலாம்ல. இப்போது பொடி பண்ணி எடுத்துட்டோம். பொடி பண்ண மஞ்சள் தூளை சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சலிச்சு எடுத்துட்டோம். உங்களுக்கு அதிக குவான்டிட்டியான மஞ்சள் கிடைச்சுன்னா நீங்கள் மில்லில் கொடுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். எனக்கு அந்த அளவு மஞ்சள் இல்லை, அதனால் நான் மிக்ஸி ஜார்லேயே பொடி பண்ணிக்கிறேன். நம்மளோட மஞ்சள் தூள் கமன்னு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போது நம்ம பசுமை மஞ்சள் பால் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வேக வச்சு பொடி பண்ணோம்ல, அந்த மஞ்சள் தூளை விடவும் இந்த பச்சை மஞ்சளில் இந்த curcumin சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நல்ல மிளகோடி சேரும்போது தான் நம்ம மஞ்சளோட முழுமையான சத்து நம்ம உடம்புக்கு சேரும். நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து கொடுங்க. இப்போ பால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு மஞ்சளை நல்லா தட்டிக்கலாம். பாலை நல்லா கொதிக்க வச்சு அது கூடவே நம்ம தட்டி வச்ச மஞ்சளை சேர்த்து கொஞ்சமாக நல்ல மிளகு நம்ம தட்டி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். மஞ்சள் பால் ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு பால் கொடுக்கும்போது இப்போது மஞ்சள் மிளகு சேர்த்து கொடுங்க. இப்போ இருக்க காலத்தில் மஞ்சள் பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். எல்லாருடைய உடம்புக்கும் ரொம்ப அவசிய தேவையாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெத்தனாச்சி கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.